ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு துளி கசப்பு கூட இல்லாமல் பாகற்காய் குழம்பு எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாகற்காய் எடுத்துக்கலாம். பாகற்காவை எடுத்து மேலே இருக்குள்ளையா காம்பை அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து அது உள்ளார இருக்க விதை எல்லாமே எடுத்துடலாம். உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம், இல்லை குறுக்கில் போட்டப்போ நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதே போல் பாகற்காவை ரெண்டாக அறுத்து எடுத்துக்கலாம். இது உள்ளார இருக்க விதையும் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம், ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இதே போல் கவுத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரியே கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் எலுமிச்சம்பழத்தை ஊற வச்சுக்கிறேன். இப்போ வாங்க இப்போ அடுப்பை பற்ற வச்சு வானல் வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதோ நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா பாகற்காய், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கணுங்க. ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதும் கீழே இறக்கிடலாம். இதுதாங்க முக்கியமான டிப்ஸு. இதுதாங்க எங்கள் பாட்டி சொன்ன ரகசியம். இது யாருமே உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்போ கீழே வச்ச உடனே இதில் தண்ணி ஊற்றணுங்க. பச்சை தண்ணீர் விட்டு ஜலிகரண்டி வச்சு அதை சேர்த்துக்கலாங்க. இதே மாதிரியே தண்ணியை வடிகட்டி எடுத்துருக்கலாம். எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். எடுத்துக்கலாங்க. இதுலேயுமே நார்மல் வாட்டர் ஊற்றிக்கலாம். நான் ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுடுறேன். ஊற விட்டுட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறமா இது வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வேறு வாட்டருக்கு நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு 6 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வாங்க எப்படி குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம். வானல் எடுத்து வச்சுக்கலாங்க. வானல் நல்லா காஞ்சதும் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு, வெந்தயம், சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை நன்றாக சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு சேர்த்துக்கிறேங்க, ஒரு பூண்டு, இதையும் கூடவே சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஆனியன் பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கிடுச்சுங்க. வெங்காயம், இது கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து இது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து வதக்கிறேங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த பாகற்காவை கூடவே கொஞ்சம் சேர்த்து வதக்கலாங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கி எடுத்ததும் இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சாத்தூள், குழம்பு மிளகாய் தூள்
சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நான் வந்து புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதையும் இது கூடவே ஆட் பண்ணிடலாம். புளி தண்ணி, அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. கொதி வந்த உடனே மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லாவே கொதிச்சு வந்துடுச்சு. கொத்தமல்லி தூவி விட்டு இறக்கிடலாம். பாகற்காய் குழம்பு ரெடி. ஒரு துளி கசப்பு கூட இல்லாமல் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிடலாம். டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலாக இருக்குங்க.